வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஎஃப்இ வாஷிங் மிஷின் டாப் லோடும் ஃப்ரண்ட் லோடும் என்ன டிஃப்ரென்ஸு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டாப் லோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்து வீட்டில் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம் தெரியுங்களா, அந்த அளவுக்கு தான் வந்து வாஷிங் குவாலிட்டி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா அது வந்து சிங்கிள் வாஷ் ப்ரோக்ராம், அதாவது ஒரு தடவை துவைச்சி 2 தடவை அலசும். அடுத்த ஒன் பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் லெவலுங்கிறது 720 ஆர்பிஎம் வரும் உங்களுக்கு. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லோடில் வந்து பார்த்திங்கன்னா 800 ஆர்பிஎம்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா டபுள் வாஷ் ப்ரோக்ராமில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. அது வந்து 2 தடவை துவைச்சி 3 தடவை அலசுனா வாஷிங் குவாலிட்டி அது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎம் லெவலில் வந்து அதில் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் வந்து 800 ஆர்பிஎம்லேருந்து 1400 ஆர்பிஎம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதே நீங்கள் டாப்பில் பார்த்தீங்கன்னா 720 ஆர்பிஎம் தான் எல்லா மாடலும் பார்த்தீங்கன்னா காமனாக 720 ஆர்பிஎம் தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அது வந்து வாட்டர் லெவலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டாப்போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங்க்கு 80 லிட்டர்லேருந்து 100 லிட்டர் வரைக்கும் எடுக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங்க்கே பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 லிட்டர் வரைக்கும் தான் உங்களுக்கு வாட்டர் கன்சூஷன் ஆகும் உங்களுக்கு. அடுத்து வந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் லோடில் இன்பில்ட் ஹீட்டர் இருக்கிறதுனால வாஷிங் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைஜீனிக்காகவும் இருக்கும். எதுக்கு நம்ம இன்பில்ட் ஹீட்டர் கொடுக்குறோம் அப்படின்னா, சப்போஸ் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மெத்தை நம்ம யூஸ் பண்ணுற போர்வை, வயசான துணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருமிகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஹாட் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி அப்படின்னா ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போ வந்து டாப் லோடில் நீங்கள் வந்து கேட்கலாம், அதாவது ஹாட் வாட்டர் ஆப்ஷன் இல்லையா அப்படின்னு. இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் மாடலில் தான் வரும் உங்களுக்கு. இப்போ எதுக்கு நான் பர்டிகுலர் மாடலில் வரும்னு சொல்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டாப் லோடில் டைமிங் லெவல் அதிகமாக இருக்கும். ஏன் நம்ம டைமிங் லெவல் அதிகமாக இருக்கிறோம் இல்லையா, உங்களுக்கு அதுலேயும் ஃப்ரண்ட் லோட்லேயும் நீங்கள் ஹீட் பாட்டில் இருக்குங்கிறீங்க, டாப் லோட்லேயும் ஹீட் பாட்டில் இருக்குங்கிறீங்க. அது ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போ வந்து டாப் லோடில் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாஷ் பண்ணுது அப்படிங்கும்போது வாட்டர் லெவல் அதிகமாக இருக்கும். இந்த வாட்டர் லெவல் அதிகமாக இருக்கும்போது எல்லாமே ஹீட் பண்ணுறதுனால டைமிங் லெவல் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லோடில் அப்படி கிடையாது உங்களுக்கு. வாட்டர் லெவல் கம்மியாக இருக்கிறதுனால ஹீட்டிங் லெவல் வந்து ஹீட்டிங் டைமிங் வந்து கம்மியாக இருக்கிறதுனால டைமிங் உங்களுக்கு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இது ரெண்டு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம் வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து பவுடர் யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. பவுடர் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. அது எதுக்குன்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் லோட் பவுடர்னால் டாப் லோட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஃப்ரண்ட் லோட் பவுடர்னால் ஃப்ரண்ட் லோட்னு அதுக்குன்னே கொடுத்துருப்பாங்க, அது யூஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து நார்மலாக ஃப்ரண்ட் லோட் யூஸ் பண்ணுறவங்க டாப் லோட் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஃபோம் கண்ட்ரோல் வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃபோம் கண்ட்ரோலுங்கிறது என்னன்னா நொரை சொல்கிறோம்ல, இந்த நொரை வந்து அதிகமாக இருக்கும். இந்த நொரை வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாடியில் வந்து எல்லாமே இது வந்து கவர் ஆகிடும் உங்களுக்கு. கவர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்களா ஸ்மெல் வருது எனக்கு, அதனால் வந்து துணியெல்லாம் வந்து ஸ்மெல் அடிக்குது எனக்கு, ஏதோ ப்ராப்ளம் அப்படிங்கிற, அதனால் ப்ராப்ளம் கிடையாது. இந்த எடுக்கிறலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசி பிடிச்சி போய்டும் உங்களுக்கு. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மேக்ஸிமம் லிக்யூடுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. லிக்யூடுங்கிறதே உங்களுக்கு தண்ணி தான் உங்களுக்கு. லிக்யூடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வாட்டர் தான் டைனேஜ் ஆகிடும் உங்களுக்கு. அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக எல்லாமே வந்து கேட்குறாங்க. இது வந்து ஐஎஃப்இல வைப்ரேஷன் அதிகமாக இருக்குமோ, நாய்ஸ் லெவல் அதிகமாக இருக்குமோ. நீங்கள் டாப் லோடும் சரி ஃப்ரண்ட் லோடும் சரி நாய்ஸ் லெவலும் சரி வைப்ரேஷன் சரி அதில் வந்து சுத்தமாக இருக்கான்னு சொல்ல முடியாது, கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஸ்பின்னிங் டைம் வந்து ஆர்பிஎம் ரொட்டேட் பண்ணதில் உங்களுக்கு, அதனால் லைட்டிங்காக அதை வந்து வைப்ரேஷன் இருக்க தான் செய்யும். ரெண்டாவது ஒன்று அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். டாப் லோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நார்மலாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது வந்து டாப் லோடில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து டைமிங் அதிகமாக இருக்குது சார் அப்படின்னு. அது வந்து டைமிங் அதிகமாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து ப்ரெஷரோட லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. அதனால தான் பார்க்கும்போது நீங்கள் வச்சு செட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் லோடுனா மினிமம் ஹைட்டு ஒரு 10லேருந்து ஒரு 11 அடி ஹைட்டு இருக்குனாலே உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரெஷர் அதிகமாக கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லோடும் பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து ஒரு 13 அடி ஹைட்டு இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமிங் வந்து அதிகமாக இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. அது நெக்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டிங்கன்னா இப்போ நார்மலாக வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், ஆனால் நமக்கு தரமாகவும் இருக்கணும், வாஷிங் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் டாப் லோட் எடுத்துக்கலாம். நமக்கு ப்ரோக்ராம்ஸ் அதிகமாக வேணும் உங்களுக்கு, ஆப்ஷன்ஸ் அதிகமாக வேணும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான கிளாத் யூஸ் பண்ணுறேன், அதுக்கு ரொம்ப அதிகமாக உள்ள மாதிரி எனக்கு ஒர்க் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ஃப்ரண்ட் லோட் சஜஷன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. வந்து ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.